ஆப்பிரிக்காவில் ஒரு பொண்ணை மோசமா தாக்கி கொன்ற ஆட்டிற்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள சம்பவம் வியப்பை ஏற்படுத்தியிருக்கு. உலகம் முழுவதும் டெய்லி பல்வேறு விதமான வித்தியாசமான சம்பவங்கள் நடந்து வருது. அதுல சில உலக அளவுல வியப்பை ஏற்படுத்துறதாகவும் விவாத பொருளாகவும் மாறுது. அப்படியான ஒரு சம்பவம் தான் ஆப்பிரிக்கா கண்டத்தின் தெற்கு சூடான்ல நடந்திருக்கு. அங்க 45 வயசான பெண்மணி ஒருவரை செம்மறி ஆடு ஒண்ணு கொடூரமா தாக்கி கொண்டிருக்கு. இந்த சம்பவத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்த ஊர் மக்கள் எப்படியோ ஆட்டை பிடிச்சு ஒரு கூண்டில் அடைச்சு சூடான் காவல் நிலையத்தில் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. போலீஸ்காரங்க அந்த ஆட்டை குற்றவாளியா வழக்கு பதிவு செஞ்சு காவல் நிலையத்தில் அடைச்சு வச்சிருக்காங்க. பின்னாடி பொண்ணை கொண்டதுக்காக செம்மறி ஆட்டுக்கு 3 வருஷம் சிறை தண்டனை விதிச்சு ஆட்டை ராணுவ சிறையில் அடைக்கவும் உத்தரவிட்டிருக்காங்க. இந்த சம்பவம் ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது மாதிரி வேறொரு செய்தியோட நான் உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. இது பெரிதும் பெரிய உங்களுக்கு நன்றி.